ஐய் கண்மணி பூனை என்ன இதாக பார்த்துக்கிட்டு பாருங்க, ஒரு பயம் இல்லாமல் மேய்க்கு பாருங்கள். கண்மணி கோழி எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. பூனையும் வந்து பால் குடிக்குது. அந்த நேரத்தில் பயம் இல்லாமல் வந்து பக்கத்தில் நிற்கிது பாருங்கள். பக்கத்தில் மேயுது, கோழி பக்கத்தில் மேயுது. க்யூட் குட்டி வந்து சோஃபாவில் படுத்துருக்கு. இது மதர் கேட் மட்டும் பால் குடிக்குதா. 2 டப்பாவில் பால் ஊற்றி வச்சுருக்கேன். பிஸ்கட் எல்லாம். கோழி எதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட என்ன செய்கிறாங்க, நல்லா மூவ் பண்ணுறதுனால வீட்டில் வளர்க்குறது அதுகளுக்கு நல்லா தெரியுது. இந்த பூனை ஒன்றுமே பண்ணாது. அதனால தான் இது தைரியமாக என்ன செய்யுது, பக்கத்தில் கூட போய் நின்று அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக மேயுது. பக்கத்தில் போய் ஃப்ரெண்ட்ஷிப்பாக மேயிற காரணம் வந்து நல்லா பழகிட்டாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக என்ன செய்கிறாங்க, அது மேயிறாங்க. பக்கத்தில் ஓடி கூட